வந்து இடிச்சக்க வந்து மசாலா கறி பண்ண போறோம் கேரளா ஸ்டைல்ல அதுக்கு வந்து ஒரு இடிச்சக்க எடுத்து வச்சிருக்கோம் ஒரு மூடி தேங்காய் துருவல் ஒரு மூடி தேங்காய் இந்த மாதிரி சின்னதா அரிஞ்சு வெச்சது கடுகு சோம்பு சின்ன வெங்காயம் சின்ன ரெண்டு துண்டு பட்டை ஒரு நாலு பூண்டுப்பல்லு ஒரு துண்டு இஞ்சி பச்சை மிளகாய் தக்காளி மல்லி கருவேப்பிலை வரமிளகாய் எண்ணெய் உப்பு மஞ்சத்தூள் முதல்ல இந்த சக்கையை வந்து தோல் சீவி சின்னதாக கட் பண்ணி எடுத்துடலாம் இடிச்சக்கையை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துடணும் இடிச்சக்கையில் வந்து தண்ணியை வந்து வடிகட்டி வச்சிடலாம் வடிகட்டினு சக்கையில் வந்து மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஆவியில் வேக வச்சிடலாம் சக்கை வந்து வேகட்டும் அதுக்குள்ளே மசாலா வறுத்தரலாம் அதுக்கு வந்து தேங்காய் துருவல் ஒரு நாலஞ்சு வரமிளகாய் கொஞ்சமாக மல்லி ஒரு நாலு பல்லு பூண்டு ஒரு நாலு சின்ன வெங்காயம் இதை வந்து நல்ல செவக்க வறுத்தெடுத்துடணும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம் இந்த மசாலா வறுக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு பட்டை இதோடவே கொஞ்சமாக சோம்பு எடுத்து வச்சிருக்கிற மசாலா தேங்காய் வந்து நல்லாவே ப்ரௌன் கலராகவே வறுபட்டுருச்சேன் இந்த அப்படியே இறக்கி வச்சிடலாம் ஆறினதுக்கப்புறமா நைஸாக அரைச்செடுக்கணும் மசாலா வந்து ஆறிடுச்சு இதை வந்து ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம் கொஞ்சமாக தண்ணி மசாலா வந்து நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம் சக்கை வெந்திருச்சா பார்க்கலாம் சக்கையை முக்கால் வேவுக்கு மேலேயே வெந்துருச்சு இந்த அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்கட்டும் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் கடுகு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் இஞ்சி
அதோடவே கொடியா நறுக்கி வச்சிருக்கிற தேங்காய் கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் நீளமாக அடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாய் கருவேப்பிலை இதோடவே கட் பண்ணி வச்சிருக்கிற ரெண்டு தக்காளி சக்கை வந்து வெந்துருச்சு அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம் தக்காளி வெங்காயத்தோட இந்த வேக வச்ச இடிச்சக்கை இடிச்சக்கையை வந்து சேர்த்துட்டோம் இதோடவே இந்த அரைச்செடுத்த மசாலா கொஞ்சமாக தண்ணி தேவையான அளவு உப்பு கொஞ்சம் கூடி தண்ணி சேர்த்துடலாம் இது வந்து நல்லா ஒன்று கொதிக்கணும் நல்லாவே கொதிக்கட்டும் மூடி வச்சிடலாம் சுவையான இடிச்சக்க மசாலக்கறி ரெடி ஆயிடுச்சு